ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தும்மல் சேலஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அது பண்ணலாம் வாங்க. ஆமாம், அதுக்கு தேவையான பொருள் வந்து ஹஸ்பண்டு, அப்புறம் பெப்பர் பொடி. எரியுது, தும்மல் இங்கே வருது. தும்மலே வரலங்க, எனக்கு வருது. எனக்கு தும்மலே வருது. இன்னும் தும்மலே வரல, தும்மவே இல்லை. நான் பெப்பர் பொடி அந்த அளவுக்கு எடுக்கல. யாரும் முயற்சிக்காதீங்க. யார் அதிகமாக தும்பலான்னு பார்த்தோம். நிஜமாலுமே உங்களுக்கு தும்மல் வந்துச்சா? ஆமா, நடிச்ச மாதிரி இருந்துச்சு. இல்லையா? கண்ணு வேற எரியுது. இப்போ வர்ற இது பெப்பர் பொடியிலே எனத்து கலக்கிறானுங்களே, எவனுக்கு தெரியும்? என்ன என்ன மூக்கு பொடி போடுற மாதிரி போடுறீங்க. அப்படிதான் போடணுமா? தெரியல, யாருக்கு தெரியும் எப்படி போடணும்? தும்மல் வந்து சரி எப்படி போடணும்? இப்படி வச்சு உரிவாங்க, சில பேர் இப்படி மூக்கிட்ட காட்டுவாங்க. துண்டல்ல எடுத்து வச்சிருக்கிற, சும்மாவே மாட்டேங்கிற, இருமிட்டு இருக்கிற. மூக்குல ஏறிடுச்சுங்க. ஆனா உண்மை தும்மவே இல்லை. தும்மல் சேலஞ்ச் பண்ண சொன்னதே உண்மையா? உனக்கு இல்லை, எனக்கு பெப்பர் பொடி பறந்த போதுங்க. பண்ண சொன்னது இவளை, நம்மளை கூட வதைக்கிறா. எனக்கு தும்மலா வருது. வெயிட், ஐ வில் பேக். கண்ணீர் தான் வருதுங்க எனக்கு. எனக்கு கண்ணீர் தான் வருது. இந்த சீமார் குச்சியில பண்ணுவாங்கல்ல, சீமார் குச்சியெல்லாம் இது போதும். எப்படி பண்ணீங்க? இந்த காட்டு மூக்கு என்னது இது? இது தேங்காய் மஞ்சி. உனக்கு அப்பயுமே தும்மல் இல்லையா? அது மூக்கா பைப்பா? கண்ணீர் தான் வருதுங்க. எனக்கு இப்போ வரும்பா தும்மலின் ஆயுதம். யாருப்பா நீ? இருந்தாலும் பரவாயில்ல, நீ கேட்டிருக்கேன்ல. உங்ககிட்ட கேட்ட நீ மட்டும் தும்முன, உன்னை தவிர எல்லாரும் தும்முறா. துண்டை கொடு, துண்டு எனக்கு தான் வேணும். எனக்கு தான் தும்மல் வருது. எங்க மூக்கெல்லாம் எரியுதுங்க. ஏய், துண்டை கொடு, எனக்கு சளி வருது. ஐயோ பிரவீனேட்டா, கண்ணீர்லாம் வருது, கொடுங்க. கண்மையெல்லாம் அழியுது. எனக்கு எல்லாமே அழியுது உள்ள இருந்து தும்மல் வர்றப்போ. ஐயோ மேக்கப்பே கலையுது. ஆமாம், மேக்கப் கலையிறதே பெரிய பிரச்சனை. கொடுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த பையன் என்ன தானே பண்ண சொன்னான்? இரு, உனக்கு வேலை தர்றேன். ஒருத்தர் யூஸ் பண்ணது இன்னொருத்தர் யூஸ் பண்ணல. அப்படியா? என்னோட டவல் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க. டவல் நான் தானே ஃபஸ்ட்டு சளி வர வச்சேன்.
என்னப்பா ஏதாவது வேற ஏதாவது சேலஞ்ச் இருந்தா கொடுங்கப்பா தயவுசெய்து. அதாவது இந்த மாதிரி இனிமேலாம் யார் தயவு செஞ்சு சேலஞ்செல்லாம் சொல்லாதீங்க சரியா? நீங்கள் சேலஞ்ச் சொன்னால் என்னையும் ஜெயித்து உட்கார வச்சு தும்முனா தும்முங்கிறது, பின்ன ஆடுனா நானும் போய் ஆடிட்டு இருக்கிறதா? இது தும்மலே வர மாட்டேங்குது. இதில் எங்கேயுமே தும்மலே வரலையே அப்பளைய ஓடிச்சு. வேஸ்ட்டு. ஆமாம், அது ரொம்ப பெரிய தும்பல். எனக்கு உண்மையிலேயே எனக்கு தும்பலாம் தெரியாது. தும்மறக்கெல்லாம் யாருக்குமே தெரியாது, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். எல்லோரும் பழகிட்டு வர்றதில்ல. சின்ன குழந்தைக்கு வரும், நம்மளுக்கும் வரும். சளி வந்தது தான் மிச்சம். ஆமாம், இதெல்லாம் மூக்குப்பொடி போடுறீங்க. பெப்பர் பொடியை தான் மூக்கு பொடின்ற. நீ உடனே மூக்கு பொடியான்னு கேட்க. அதுதான் நான் பெப்பர் பொடி தான் வச்சிருந்தேன், அது எப்படி மூக்கு பொடியை மாறிச்சுன்னு நான் யோசிக்கிறேன். எப்படி போடணும் புரியா? அது மூக்கு பொடி போடுறது. அப்புறம் எப்படி போடணும் சொல்லி கொடுங்க. அது சும்மா இப்படி வச்சு காட்டினா போதும், ஒரு காட்டு காட்டினா வந்துடும். இருபது தான் வருது. கமெண்ட்ல சொல்லுவாங்க, நீ உங்களை சேலஞ்ச் பண்ண சொன்னா உங்க ஹஸ்பண்ட் நீங்க சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பின்ன கேட்காம இருப்பாங்க. ஹஸ்பண்ட் தான் நிறைய தும்புறாரு, நீங்க என்னங்க பண்றீங்கன்னு கேட்பாங்க. பின்ன சொன்னதே உண்மையா? அப்பாக்கு இது கமெண்ட் பண்ணி விட்டுருப்பாங்க. தும்மல் வந்தால் கூட யாருனால தும்மல் வெளியே கொண்டு வர வைக்க முடியாதுன்னு கேட்டு நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணியிருந்தீங்க, அவங்க பண்ணியிருப்பாங்க. தும்மல் வர வைக்கிறதே உங்களால் முடியாது. அச்சு அப்படின்னு தும்மல் வர வைக்கிறத நம்மளால் என்னென்ன தெரியுமா? அது தும்மலையே வந்து அவங்க வந்து வெளியே வரக்கூட மாட்டாங்க, உள்ளேயே அடக்கி வந்து அவ்வளோ டீசெண்டாக விடுறாங்களாம். ஐயோ என்னப்பா இப்படி பேடான இதெல்லாம் பண்ண சொல்றியப்பா நீ. இதுக்கே எப்படிங்கிற? அப்புறம் வேற யாரோ ஒரு சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க, நிறைய பண்றாங்க. நான் 2 தும்மல் தும்பிட்டேன், நீங்க அதுக்கு மேல தும்பிட்டேன். அதுக்காக வெயிட்டிங்ல இருக்கீங்களா? நீங்களும் பண்ணுங்க. நான் இப்பதான் தும்பினேன், மறுபடியும் தும்புறேன். பாத்தீங்களா, தும்மலே வரல. எப்படி தும்மல் அடக்குறாங்க பாருங்க. சரிடா, இவ்வளவு நேரம் நம்ம தும்பல, ட்ரெய்லர் தான் பார்த்தோம் சரியா? இதுக்கப்புறம் தும்பறதா? இதுக்கப்புறம் பாருங்க. நீங்க 10 தும்புனீங்கன்னா உங்களுக்கு நான் 100 ரூபா தரேன். நான் 10 தும்பிட்டேன்னா நீங்க வந்து எனக்கு 100 ரூபா தரணும், ஓகேவா? இதான் பெட்டா இதானாங்க? அவங்களே சொல்லுவாங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. பெட்டா இதானே? உனக்கு வாய்ஸே மாறி போச்சு. எனக்கு சளி பிடிச்சிருச்சு. சரி ஓகே, நம்மளால அவ்வளோதான்ப்பா. நீ வேணா நீங்க 10 அதெல்லாம் முடியாது. 100 ரூபா வேணுமா வேண்டாமா? எனக்கு 100 ரூபாயும் வேண்டாம், 200 ரூபாயும் வேண்டாம். நீ ஆளுட்டு நம்ம இனிமேல் இந்த மாதிரிலாம் யாரும் சொல்லாதீங்க. தும்புற கமெண்ட்டு அதெல்லாம் வச்சு சேலஞ்சு அதெல்லாம் சொல்லாதீங்க.
வேற ஏதாவது சேலஞ்ச் இருந்தா சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நாங்க பண்றோம். ஓகே, நாங்க 2 பேருமே பண்ணுவோம். கண்டிப்பா பண்ணுவீங்கல்ல? பண்ணுவேன்னு சொல்லுங்க. ஏட்டா பண்ணுவேன்னு சொல்லுங்க. சரி பண்ணி தொலைறேன். ஓகே பை பை. எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணிட்டோம். இதோட பெட்டரா சொல்லுங்க. ஏதாவது சாப்பிட்ற ஐட்டமா இருந்தா, இல்லைன்னா ஜூஸ் குடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க. அதெல்லாம் ஈஸியாக குடிச்சிட்டு போயிருவீங்க. ஓகே பை.